தவறான வழியிற் பொருள் தேடாமை மிக இனிது. உயிரே சென்றாலும் உண்ணத்தகாதாரிடத்து உணவு உண்ணாதிருத்தல் மிக இனிது. குழந்தைகள் நோயில்லாது வாழ்வது இனிது. சான்றோர்கள் சபையில் அஞ்சாதவனுடைய கல்வி இனிது. தெளிவான பெருமையுடையவரின் செல்வம் நீங்காமை இனிது. ஒருவர்க்குத் தன் நிலையினின்றும் தாழ்ந்து பெருமை அழிய நேரிட்டால் மேலும் உயிர் வாழாதிருப்பது மிக இனியது. தானம் செய்து வாழ்வதற்கு தகுந்தபடி தனது செல்வம் அழிந்து விடாமல் தான் அடக்கமாக வாழ்வதும் இனிமையானது. இடர்பாடு ஏதும் சிறிதும் இல்லாமல் குற்றமற்ற பொருளை மிகுதியாக பெற்றிருப்பது மக்கள் அனைவருக்கும் இனிமையானது. மானம் அழிதல், நிலையினின்றும் தாழ்தல். சின்னஞ்சிறு குழந்தைகளின் தள்ளாடும் நடையைக் காண்பது பெற்றோர்க்கும் உற்றோர்க்கும் இனியது. அக்குழந்தைகளின் மழலைச் சொற்களை கேட்பது தேவாமிர்தத்தினை விட இனியது. தீய செயல்களை செய்தவன் அதன் பயனாக துன்பம் வந்து அவன் மனம் நொந்து வருந்தும்போதும் மனம் அஞ்சாதிருப்பது இனியது. பிறனுடைய மனைவியை திரும்பிப் பார்க்காத பெருமை இனிதாகும். போதுமான நீர் இல்லாததால் காய்ந்து வருந்தும் பசுமையான பயிர்களுக்கு வான்மேகத்திலிருந்து மழை பொழிவது மிக இனிதாகும். வீரமுடைய அரசரின் கடைவாயிலாகிய பின்முற்றத்தில் பெரிய மலை போன்ற யானைகளின் மதங்கொண்ட பிளிரலை கேட்பதும் இனிதாகும். கற்றறிந்தவர் முன் தான் கற்ற கல்வியைச் சொல்வது மிக இனியது. அறிவால் மேம்பட்ட கல்வியாளரைச் சேர்ந்து பொருந்தியிருப்பது மிகப் பெருமையுடன் முற்றிலும் இனியது. எள்ளளவாவது தான் பிறரிடம் யாசிக்காமல் தான் பிறர்க்கு தானம் கொடுத்து தர்மம் செய்வது எல்லா விதத்திலும் மிக இனியது. தன்னுடன் நட்புடையவர்க்கு இனிய உதவிகளை செய்வது இனிமையானது. எந்த வகையிலும் சேராத தன் பகைவரையும் நட்பாக்கிக் கொள்வது அதைவிட மிக இனிமையானது. பற்பல வகை உணவு பழக்கமுடையவரானாலும் புறத்தார் பார்வைக்கு ஏதுவாக மெய்காப்பு வீரரோடு அரணாக பொருந்தியிருப்பது இனிமையானது. ஊர் பொது மன்றத்தில் மூத்த அறிவுடையோர் வாழ்கின்ற ஊர் இனியது. அறநூல்களில் சொல்லிய விதிப்படி வாழ்கின்ற தவத்தோரது மாட்சிமை இனியது. குறைவில்லாத மிகுந்த சிறப்பினையுடைய இரு முதுமக்களாகிய தாய் தந்தையரை காலையில் அவர்கள் இருக்குமிடம் சென்று பார்த்து அவர்கள் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி எழுவது இனியது. தன்னிடம் நட்பு கொண்டவர்களைப் பற்றி புறங்கூறாதவனாய் வாழ்வது மிக இனியது. சத்தியத்தை பேணி பாதுகாத்து யாவர்க்கும் பணிவுடன் நடப்பது அதைவிட இனியது. குறையில்லாத பெரும் பொருளை தேடிச் சம்பாதித்தால் அப்பொருளை தகுதி வாய்ந்த தேவையுள்ளோர்க்கு கொடுத்து உதவுவது இனியது. வஞ்சகரைச் சாராமல் அவர்களது தொடர்பை விட்டுவிடுவது இனியது. கற்றறிந்த அறிவுடையாருடைய வாய்ச்சொற்களை போற்றி அதன்படி நடப்பது இனியது. அகன்ற இடத்தையுடைய இப்பூமியில் வாழ்கின்ற எல்லா உயிர்களுடனும் இணக்கமாக வாழ்வது இனியது.